இயேசு சுவாமி, உங்கள் அன்பு புள்ள நான் வந்திருக்கிறேன்ப்பா. இந்த வாலிப பிரயாயத்தில் நான் பரிசுத்தமாக வாழணும்னு சொல்லி விருப்பப்படுகிறேன். ஏன்னா என்னுடைய தகப்பனாக இருக்கிற நீங்கள் பரிசுத்தமுள்ளவராக இருக்கிறீங்க. நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கே நானும் உங்கள் கூட இருக்க நீங்கள் விருப்பப்படுறீங்க சுவாமி. உங்கள் பிள்ளையால் பரிசுத்தமாக வாழவே முடியல ஆண்டவரே. இந்த வாலிப பிரயாயத்தில் ரொம்ப போராடுறேன்ப்பா. என்னால் முடியல இயேசு சுவாமி, என்னால் முடியல இயேசு சுவாமி. இந்த உலகத்தில் இருக்கிற பாவ காரியங்களுக்கு நான் அடிமையாய் போய் நிற்கிறேன்ப்பா. நீங்கள் எல்லாத்தையும் ஜெயிச்சு நீங்கள் சிலுவையில் விட்டு சிறந்தீங்களே, உங்கள் பிள்ளையா இருக்கிற நானும் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறேன்ப்பா. எனக்கு உதவி செய்யுங்க. எனக்கு உங்களை விட்ட வேற ஆள் இல்லைப்பா. பாவத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனாலும் நான் திரும்ப திரும்ப அந்த பாவத்தில் போய் நான் விழுந்துடுறேன்ப்பா. பாவத்தை செய்யக்கூடாது, பாவத்துக்குள்ள நான் போகக்கூடாதுன்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன். ஆனா நான் விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாததையே நான் செய்யறேன். என்னை மன்னிச்சிடுங்கப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா. உங்க பிள்ளையா நான் வந்திருக்கிறேன். எனக்காக சிலுவில் அடிக்கப்பட்டு ரத்தத்தை சிந்தி எனக்காக பிதாவாகிய தேவனிடத்தில் போய் பரிந்து பேசி கொண்டிருக்கிறீரே. பிதாவாகி தேவனே, என்னுடைய மகன் இதோ வருகிறார். என் மகனுடைய பாவங்களை இந்த இரத்தத்தின் வாயிலாய் கண்ணோக்குன் என்று சொல்லி எனக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறீர். என்னை மன்னிங்கப்பா. இரவு நேரங்களில் தனிமையை நான் தேடுறேன்ப்பா. இரவு நேரங்களில் தனிமையாய் நான் போய் பாவ காரியங்களில் நான் ஈடுபடுகிறேனே சுவாமி. அந்த தனிமையை விரும்பக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் தனிமையாய் போய் தேவையில்லாத படங்களை பார்க்கிறேன்ப்பா. ஃபோனில் தேவையில்லாத நேரத்தை நான் செலவிடுகிறேன்ப்பா. என்னை மன்னிச்சிடுங்கப்பா. திரும்ப திரும்ப அந்த ஃபோனில் அந்த பாவத்தில் நான் விழுறேன். என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாலிபன் சுத்தமுள்ளவனாய் மாற நான் ஆசைப்படுகிறேன். என்னால் முடியலப்பா, என்னால முடியல சுவாமி. எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க. பாவத்தின் காரியங்கள் என்னை மேற்கொள்ளுகிறதே. திரும்ப திரும்ப அந்த தப்புக்குள்ளாக நான் போறேனே. என்னை மாத்தி கொடுங்கப்பா. நான் மன்னிப்பு கேட்கிறேன். என்னை பரிசுத்தமாய் மாத்துங்க. உங்க பிள்ளையா என்னை மாத்துங்க சுவாமி. எனக்கு உங்களை விட்டா யாருமே இல்லப்பா இந்த உலகத்துல. நீங்க மட்டும்தான்பா எனக்கு ஒரே ஒரு கதி. உங்க பாதம் மட்டும்தான்பா சரணாகதி. நான் வந்திருக்கிறேன்ப்பா. எனக்கு யாருமே இந்த உலகத்துல நிரந்தரம் இல்லை. என் பாவத்தை, என்னுடைய காரியங்களை போய் சொல்ல போன எல்லாம் கேலி கிண்டல் செய்யறாங்க ஆண்டவரே. ஆனா நீங்க எனக்காக ரத்தத்தை சிந்தி என் பாவங்களை மன்னித்து உதோ உங்க கூட என்ன வச்சுக்கணும் சொல்லி விருப்பப்படுறீங்களேப்பா. இப்படிப்பட்ட தெய்வத்தை நான் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ள விருப்பப்படுகிறேன். என் பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கிறேன். நான் மன்னிச்சு ஏத்துக்குங்கப்பா. என்னை மன்னிச்சு ஏத்துக்குங்கப்பா. என்னை கைவிட்டுடாதீங்க. என்னை அரவணைச்சிடுங்க. என்னை அரவணைங்க சுவாமி. என்னை விட்டுடாதீங்க ஆண்டவரே, என்னை விட்டுடாதீங்க ஆண்டவரே. நான் கெஞ்சுகிற இந்த வாலிபன் உதோ உங்ககிட்ட வர விருப்பப்படுகிறேன்ப்பா. இந்த வாலிபன் உண்மை தேடி வர விரும்புகிறேன். என்னை மன்னிச்சிடுங்க. என்னை மன்னிங்க. என் பாவங்களை அறிக்கை செய்கிறேன்ப்பா. என் பாவங்களை நான் அறிக்கை செய்கிறேன்ப்பா. என் பாவங்களை அறிக்கை செய்கிறப்பா. கண்களினால் நிறைய தவறுகளை செய்கிறேன்ப்பா. என் சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளில் நிறைய பாவங்களை செய்கிறேன்ப்பா. என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டவரே. அநேக வார்த்தைகளை தவறுதலாய் பேசி மற்றவருடைய மனசை புண்படுத்துகிறேன்ப்பா. என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டவரே. என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டவரே. என்னை பரிசுத்தமாய் மாற்றுங்க. உங்க பிள்ளையாய் வாழ துடிக்கிறேன். என்னை விட்டுடாதீங்க. என்னை விட்டுடாதீங்க ஆண்டவரே. உங்க பிள்ளையாய் வாழ துடிக்கிறப்பா, துடிக்கிறப்பா. என்னை விட்டுடாதீங்கப்பா, என்னை விட்டுடாதீங்கப்பா. இயேசுவே, உங்க பிள்ளையான வந்திருக்கிறேன். என்னை ஏற்றுக்கங்க. என் பாவத்தை மன்னிச்சு என்னை சுத்திகரிச்சு பரலோகத்துக்கு சொந்தக்காரனா என்னை மாற்றுங்கப்பா. என்னை விட்டுடாதீங்கப்பா. என்னை மன்னிச்சுடுங்கப்பா.
என்னை மன்னிச்சுடுங்கப்பா. இனிமேட்டு நான் ஃபோன்லாம் பார்க்க மாட்டேன்ப்பா. இனிமேட்டு தேவையில்லாத வார்த்தைகளை பேச மாட்டேன்ப்பா. நான் என்னை பரிசுத்தமா பாதுகாத்துக்கிறேன்ப்பா. நீங்க எனக்கு அப்பாவா இருக்கிறீங்களே, இந்த அப்பங்கிட்ட சரணாகதியா வந்து நிக்கிறேன். உங்க பாதத்துல வந்து விழுந்து கிடக்கிறேன். என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி கேட்கிறேன். இனிமேட்டு நான் தப்பான காரியங்களுக்கு போக மாட்டேன். நான் மனம் திரும்புறேன். எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க ஆண்டவரே. என்ன ஒரு சான்ஸ் கொடுத்து நடத்துங்க. எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. உங்க பாதமே கதின்னு சொல்லி உங்க பாதத்துல கிடக்கிறப்பா. இனிமேட்டு தவறுதலா நான் யோசிக்க மாட்டேன், பேச மாட்டேன்ப்பா. இனிமேட்டு தவறுதலா எண்ணங்கள் போக மாட்டேன்ப்பா. என்னை பரிசுத்தப்படுத்தி என்னை ஆசீர்வதிங்க. உங்களை நம்பி இருக்கிற இயேசு சுவாமி, என்னை மன்னியோ.